இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஹெவியான உடற்பயிற்சி எல்லாம் செய்யும் போதும் அவங்களுக்கு மூச்சு திணறல் வரலாம். ஸ்மோக் பண்ணுறாங்கனாலும் சரி, ஸ்மோக் பண்ணுற இடத்துல உட்காந்துருந்தாங்கனாலும் சரி, அப்போ அந்த புகை காரணமாக ரொம்ப மன அழுத்தம் இருக்குது அப்படின்னாலும் ஆஸ்துமா வரும். மதுபானங்கள், வைன், பீரு, இந்த மாதிரியான சல்ஃபேட் உள்ள பொருட்களை எடுத்துக்கும் போது மிளகு ரசம் வச்சு ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரலாம். மிளகு ரசம் பிடிக்கவும் சரி. குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் மிளகுத்தூளும் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூளும் போட்டு யோகா பயிற்சிகள் செஞ்சுட்டு வர்றது. பலூன் ஊதலாம். பலூன் ஊதும் போது மூச்சு திணறல் ஏற்படுற கண்டிஷனை தான் நம்ம ஆஸ்துமா அப்படின்னு சொல்றோம். டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு. இன்னைக்கு ஆஸ்துமா அப்படின்ற கண்டிஷன் பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆஸ்துமானா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நுரையீரல்ல காற்றுப்பைகள் இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த காற்றுப்பைகள் ஏதோ ஒரு காரணத்தினால, ஒரு ட்ரிகரிங் ஃபேக்டர்னால இன்ஃப்ளமேஷன் ஆகி அந்த காற்றுப்பைகள் என்ன பண்ணுது, வீங்கிடுது. ஸோ அந்த வீக்கத்தினால அங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, அந்த நுரையீரலோட காற்றுப்பைகள் வந்து சுருங்கி போயிடுது. வீக்கம் இருக்கிறதுனால குறுகி போய் அது காற்று உள்ளார சென்று வெளியில் வரக்கூடிய பாதை ரொம்ப நேரோவாக மாறிடுது. ஸோ குறைந்த அளவு காற்று தான் உள்ளார போயிட்டு வருது. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப மியூக்கஸ், அதிகமான சளி உற்பத்தி ஆகி அங்கே தேங்கி நிற்கிறதுனால மூச்சு திணறல் ஏற்படுற கண்டிஷனை தான் நம்ம ஆஸ்துமா அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மெயினாக அவங்களுக்கு இருக்கக்கூடியது மூச்சு திணறல் பிரச்சனை தான். இந்த மூச்சு திணறல் எப்போ அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகாலையிலும் இரவு நேரங்கள்லேயும் தான் இவங்களுக்கு மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும். அப்புறம் எங்கேயாவது குளிர்ச்சியான பகுதிக்கு போயிட்டு வராங்க, ரொம்ப கோல்டு கிளைமேட்டாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும். உடற்பயிற்சி செய்கிறாங்க, கொஞ்சம் ஹெவியான உடற்பயிற்சி எல்லாம் செய்யும் போதும் அவங்களுக்கு மூச்சு திணறல் வரலாம். அது மாதிரி செஸ்ட்டில் ஒரு டைட்னஸ் இருக்கும், இறுக்கி பிடிக்கிற மாதிரியான ஒரு வலி, பிடிக்கிற தன்மை, அது மாதிரியெல்லாம் இருக்கலாம். வீசிங் இருக்கும். எஸ்பெஷலி வீசிங் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, மூச்சு காற்றை வெளியில் விடுறது சிரமப்பட்டு வெளியில் விடுவாங்க. அது மாதிரி தூங்கும்போது ரொம்ப சிரமப்படுவாங்க. ஏன்னா ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத் இருக்கும். அதாவது ஷாலோ ப்ரீத், ரொம்ப காற்று ரொம்ப உள்ளார போயிட்டு வெளியில் வராமல் கொஞ்சமாக போயிட்டு வர்றதுனால வேகமாக சீக்கிரம் அவங்க வந்து ப்ரீத் பண்ண வேண்டிய நிலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களில் வந்து இருமல், வீசிங்லாம் இருக்கிறதுனால அவங்களால சரியாக தூங்க முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இருமல், வீசிங், இந்த மாதிரியான பிரச்சனைகள் அவங்களுக்கு வைரஸ் இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஃப்ளூ, காமன் கோல்டு இருக்கும்போது வருது அப்படின்னு சொன்னாலும் இந்த வீசிங், இருமல்லாம் அதிகமாகிடும். ஸோ இதெல்லாம் தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான சிம்டம்ஸ். இது வந்து என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, டைப்ஸில் வந்து எக்ஸசைஸ் இன்டியூஸ்ட் ஆஸ்துமான்னு சொல்லுவாங்க. உடற்பயிற்சி அதிகமாக செய்யும் போது மட்டும்தான் அவங்களுக்கு இந்த மூச்சு திணறல் வரும். நெக்ஸ்ட்டு ஆக்குபேஷனல், அதாவது ஒரு வேலைக்கு போகிறாங்க, இங்கே கெமிக்கலோ டஸ்ட்டோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எக்ஸ்போஷர், ஸ்மோக்கில் எக்ஸ்போஷர் ஆகுறாங்க, அந்த பொல்யூஷனில் எக்ஸ்போஷர் ஆகுறாங்கன்னா அந்த வேலை காரணமாக வரக்கூடிய ஆஸ்துமா. மித்த நேரங்களில் நார்மலாக இருப்பாங்க. அடுத்து அலர்ஜிக் ஆஸ்துமா. சில அலர்ஜிக், இது ஒத்துக்காத சில அலர்ஜென்ட்டுக்கு மட்டும் அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. அந்த அலர்ஜிக் உள்ளார போகும்போது மட்டும் அவங்களுக்கு ஆஸ்துமா வரும். ஸோ இந்த மாதிரியான ஆஸ்துமாவோட டைப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ட்ரிகரிங் ஃபேக்டர், இது எதெல்லாம் வந்து ஆஸ்துமாவை அதிகப்படுத்தக்கூடிய காரணிகளாக இருக்குது, ஆஸ்துமாக்கான காரணங்களாக இருக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்குவோம். மோஸ்ட்டாக இந்த ட்ரிகரிங் ஃபேக்டரில் ஸ்மோக்கிங் ஒரு ரீசன். ஸ்மோக் பண்ணுறாங்கனாலும் சரி, ஸ்மோக் பண்ணுற இடத்துல உட்காந்துருந்தாங்கனாலும் சரி, அப்போ அந்த புகை காரணமாக அவங்களுக்கு மூச்சு திணறல், வீசிங் அதிகமாக வரலாம். அது மட்டும் இல்லாமல் பெட் அனிமல்ஸ் வளர்ப்பாங்க, பேர்ட்ஸ் வளர்ப்பாங்க. ஸோ அந்த பறவைகள், விலங்குகள்லேருந்து வரக்கூடிய ஸ்கின்லேருந்து ஒரு ட்ரையாக பொடுகு மாதிரி வரும். ஸோ அந்த பொடுகுனாலேயோ இல்லை அதோட முடி, சின்ன முடி மாதிரியெல்லாம் பறக்கும். ஸோ அதனால கூட இவங்களுக்கு மூச்சு திணறல், வீசிங் வரலாம். அடுத்து வந்து டஸ்ட்டில் இருக்கக்கூடிய சின்ன பூச்சிகள் இருக்கும், கண்ணுக்கு தெரியாத சின்ன பூச்சிகள் இருக்கும். ஸோ அதனால தான் டஸ்ட் இன்ஹேல் பண்ணால், டஸ்ட்டில் ஒர்க் பண்ணால் எனக்கு உடனே வீசிங் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டஸ்ட் உள்ளார போயிட்டு அதில் இருக்க பூச்சிகள் வந்து நுரையீரலை இரிட்டேட் பண்ணுறதுனால வீசிங்ஸ் வரலாம். அது மட்டும் இல்லாமல் கரப்பான் பூச்சியோட வேஸ்ட், அதோட எக்ஸ்க்ரீஷன்ஸ், மோஷன், அந்த மாதிரியான எக்ஸ்க்ரீஷன்ஸ் எல்லாம் வெளியிடும். ஸோ அது வந்து நம்ம சாப்பிட்றக்கூடிய தட்டுகளில், பிளேட்டில், சமைக்கிற பாத்திரங்களில் ஒட்டி இருக்கும்போது அதுவும் இந்த வீசிங் வர்றதுக்கு ஒரு முக்கியமான, ஆஸ்துமா வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமையுது. அது மட்டும் இல்லாமல் மரங்கள், இந்த புல்கள்லாம் இருக்கக்கூடிய மகரந்த தூள்
போலன்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மகரந்த தூளும் அதை இன்ஹேல் பண்ணும்போது அது ஒரு இரிட்டண்ட்டாக செயல்படும், ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் கொடுக்கும். ஸோ அதனாலேயும் வீசிங் ப்ராப்ளம் வரலாம். அது மாதிரி பெயிண்டோட ஸ்மெல், ரொம்ப ஸ்ட்ராங் ஓடர்ஸ் எதாக இருந்தாலும் சரி, பெயிண்டோட ஸ்மெல்லாக இருக்கலாம், டியோட்ரண்ட்டோட ஸ்மெல்லாக இருக்கலாம், இல்லை ஊதுபத்தி ஏற்றி வைப்பாங்க, சாம்பிராணி ஏற்றி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஸ்மெல், இல்லை சமைக்கிறதுலே ரொம்ப வாசனை அதிகமாக இருக்குது, அந்த மாதிரியான ஸ்ட்ராங் ஓடர்னால கூட வீசிங் வரலாம். அதனால் காற்றில் ஏற்படுற மாசுகள், காற்றில் கலந்திருக்கக்கூடிய புகை, அந்த மாதிரியான மாசுகள்னாலையும் இவங்களுக்கு ஆஸ்துமா வரலாம். அடுத்து கோல்டு வெதர், ரொம்ப குளிர்ந்த காற்று அடிக்குது, ரொம்ப சிலருக்கு குளிர்காலத்தில் தான் ஆஸ்துமா வரும், சிலருக்கு மழை காலத்தில் தான் ஆஸ்துமா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான கோல்டு வெதர் ஒத்துக்காது. ஸ்ட்ராங் எமோஷன்ஸ், ரொம்ப அளவுக்கு அதிகமாக சிரிக்கிறாங்க, இல்லை அளவுக்கு அதிகமாக அழுகிறாங்க, ரொம்ப மன அழுத்தம் இருக்குது அப்படின்னாலும் ஆஸ்துமா வரும். சில ட்ரக்ஸ், ஆஸ்பிரின், பீட்டா பிளாக்கர்ஸ், நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ் எடுத்துக்கிறாங்கனாலும் அதோட பக்க விளைவாகவும் இந்த ஆஸ்துமா வரலாம். அது மட்டும் இல்லாமல் சல்ஃபைடு உள்ள உலர் பழங்கள், மதுபானங்கள், வைனு, பீரு, இந்த மாதிரியான சல்ஃபைடு உள்ள பொருட்கள் எடுத்துக்கும் போது, அப்படி இல்லைன்னா ப்ராசஸ்டு ஃபுட் எடுத்துக்கிறாங்க, ப்ராசஸ் பண்ண உணவுகளை எடுத்துக்கிறாங்கனாலும் அது ஆஸ்துமாவை அதிகப்படுத்துறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் வருது, ஒரு காமன் கோல்டு, ஏதோ வைரல் இன்ஃபெக்ஷன், காமன் கோல்டு இந்த மாதிரி வருது அப்படின்னாலும் அந்த சமயத்துலேயும் ஆஸ்துமாவோட அளவு, வீசிங்கோட அளவு, மூச்சு திணறலோட அளவு அதிகமாக இருக்கும். ஓவர் வெயிட்டும் ஒரு முக்கியமான காரணம். ஜெனட்டிக் பேரண்ட்ஸ்க்கு இருக்குது அப்படின்னா பிள்ளைகளுக்கு வர்றதுக்கும், சிப்ளிங்ஸ் அதாவது உடன் பிறந்தவர்களுக்கு இருந்துச்சுன்னா, இப்போ அண்ணனுக்கு இருக்குன்னா தம்பிக்கு வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸ். இதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸை நம்ம பொதுவாக அவாய்ட் பண்ணிக்கணும். பொல்யூஷனாக இருக்கலாம், ஸ்ட்ராங் ஓடராக இருக்கலாம், கோல்டு ஃபுட்டு, கோல்டு எக்ஸ்போஷர், இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது. அது மாதிரி நீர் காய்கறிகள் அதை அதிகமாக எடுத்துக்கிறத தவிர்த்திடணும். பால், இனிப்பு உணவுகள் இதெல்லாம் தவிர்த்திடணும். கோல்டு ஃபுட்டு எடுத்துக்கிறத, சில்லுன்னு சாப்பிட்றது, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் இந்த ஆஸ்துமா நோயாளிகள் கண்டிப்பாக தவிர்த்திடணும். எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம்னா, இட்லி, இடியாப்பம், புட்டு, இது மாதிரி ஆவியில் செஞ்ச உணவுகள், மில்லட்ஸு, பொங்கல், இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம். பொதுவாக எது சாப்பிட்றதா இருந்தாலும் லைட்டாக வார்மாக, ரொம்ப சூடாகவும் இல்லாமல் வெதுவெதுப்பான சூடில் அவங்க சாப்பிட்றது நல்லது. பால் டீ குடிக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு பிளாக் டீ குடிக்கலாம், பிளாக் காஃபி குடிக்கலாம், க்ரீன் டீ குடிக்கலாம். இதெல்லாம் நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வரலாம். மிளகு ரசம் வச்சு ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரலாம். மிளகு ரசம் குடிக்கவும் செய்யலாம். தண்ணி எப்போதுமே சுடு தண்ணியாக குடிக்கிறது நல்லது. பாலை அவாய்ட் பண்ணிடலாம். சின்ன குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் மிளகுத்தூளும் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூளும் போட்டு, பனங்கல்கண்டு போட்டு அந்த பாலை நம்ம கொடுத்துட்டு வரலாம். நிறைய சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கும் சரி, ஆஸ்துமா இருக்கவங்களுக்கு பழம் சாப்பிட்டா வீசிங் வந்துடும் அப்படின்னு பயந்துட்டு பழங்களே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஸோ வீசிங் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுனால சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம். நெல்லிக்காய், வாழைப்பழம் போன்ற பழங்கள்லாம் அவங்களுக்கு கொடுக்கலாம். ரெகுலராக ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். யோகா பயிற்சிகள் செஞ்சுட்டு வரலாம். யோகா கற்றுட்டு யோகா பயிற்சிகள் செஞ்சுட்டு வர்றது. பலூன் ஊதலாம். பலூன் ஊதும் போது நம்ம நுரையீரலோட காற்று பைகள் விரிவடைகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ ரெகுலராக வீசிங் ப்ராப்ளம் இருக்குன்னா, சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு 10-20 பலூனை ஊதி காற்றை எடுத்துவிட்டு திரும்ப ஊதி ஊதி ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ அது மூலமாக நுரையீரல் விரிவடைகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாம் தான் ஆஸ்துமா நோயாளிகள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். ஆஸ்துமாவுக்கு நிறைய இடங்களில் மாடர்ன் மெடிசனில் நிரந்தர தீர்வு இல்லை. எப்போ பார்த்தாலும் இன்ஹேலர் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. பட் ஹோமியோபதியில் ஆஸ்துமாவுக்கு நிரந்தரமாக குணப்படுத்த முடியும், பெர்மனன்ட் க்யூர் கொடுக்க முடியும். ஹோமியோபதியில் நிறைய நல்ல மருந்துகள் இருக்குது. இப்போ இனிஷியலாக தான் ஒருத்தருக்கு ஆஸ்துமா வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு 3 மாத காலம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே அவங்க கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும். நிரந்தரமாக அவங்க திரும்ப இன்ஹேலர்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாத அளவுக்கு அவங்கள பெர்மனண்ட்டாக க்யூர் பண்ண முடியும். பக்க விளைவுகளும் இருக்காது. ரொம்ப கம்மியான செலவு தான் நமக்கு ஆகும். நிரந்தரமாக க்யூர் பண்ணி சந்தோஷமாக வாழலாம். ரொம்ப வருஷமாக ஆஸ்துமா இருக்குது, எனக்கு 5 வருஷமாக இருக்குது, 10 வருஷமாக இருக்குது, 20 வருஷமாக இருக்குது, ரொம்ப வருஷமாக சஃபர் ஆகிட்டுருக்கேன், என்னால் இன்ஹேலர் இல்லாமல் வாழவே முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த ஆஸ்துமாவுக்கு ஹோமியோபதியில் கான்ஸ்டியூஷனல் ரெமடின்னு சொல்லுவோம்.
என்னென்ன ட்ரிகரிங் ஃபேக்டர் எல்லாம் பார்த்து கான்ஸ்டியூஷனலாக அவங்கள ட்ரீட் பண்ணி மெடிசன்ஸ் கொடுக்கும்போது அவங்கள 6 மாதத்துலேருந்து 1 வருட காலம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது அவங்களையும் பர்மனெண்ட்டாக க்யூர் பண்ண முடியும். ஹோமியோபதியில் நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. இந்த வீசிங், ஆஸ்துமா, அடிக்கடி சளி பிடிச்சி இருமல், மூச்சு திணறல், வீசிங் சவுண்டு, விஸ்லிங் சவுண்டு இருக்க பல பேர் வந்து ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகியிருக்காங்க. ஸோ இதில் நிறைய நல்ல மெடிசன்ஸ் இருக்குது. பிளாட்டா ஓரியண்டாலிஸ், லொபீலியா, செனேகா, ஆர்சனிக்கம் ஆல்பம், கார்போவேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய ஆயிரக்கணக்கான மருந்துகள் இருக்குது வீசிங்கை குணப்படுத்துறதுக்கு. ஸோ அவங்களுக்கான மருந்தை கான்ஸ்டியூஷனல் வைஸ் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு நிரந்தர குணம் கொடுக்க முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் பயன்பெறணும். ஹோம் ரெமடிஸ் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.